இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பெஸ்ட் 125cc கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு 6 பைக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 6 பைக் வந்து பார்த்தீங்கன்னா 2023 1 lakh பட்ஜெட்டில் நீங்கள் பைக் எடுக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இப்போ ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன பைக்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற பிராண்டு ஹீரோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து சூப்பர் ஸ்ப்ளெண்டர், இன்னொன்று வந்து கிளாமர். சூப்பர் ஸ்ப்ளெண்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 lakh பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ட்ரம் வேரியண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. டாப் மாடல் எக்ஸ்ட்ரா மாடல் கிட்டத்தட்ட 1.25 லட்ச ரூபாய் கிட்ட வந்து வருது. 10.7 பிரேக்கர்ஸ் வரும், 10.6 டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஏர் கூல் டெக்னாலஜி தான், 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்குது. 12 லிட்டர் டேங்கோட கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட மைலேஜின் பேக் வந்து லிட்டர் 55 கன்ஃபார்ம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அப்புறமா 18 inch டியூல் ப்ளஸ் டயர், செமி டிஜிட்டல் கன்சோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் டாப் மாடலான எக்ஸ்ட்ராக்கில் உங்களுக்கு வந்து LED ஹெட்லைட்டில் எல்லாமே வந்துடும், டிஜிட்டல் கன்சோல் எல்லாமே வந்துடும். இதே மாதிரி தான் ஹீரோ கிளாமருமே 1 lakh பட்ஜெட்டில் இருந்து கிட்டத்தட்ட 1.25 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ரேட் வந்து இருக்குது. இதுலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா மாடல் இருக்குது. அதுலேயுமே உங்களுக்கு மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி, LED, ப்ளூடூத், ஷோட்டு இதெல்லாம் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நீங்கள் வந்து டாப் மாடலில் எதிர்பார்க்கலாம். பேசிக் மாடலில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா வராது. சயின்ஸ் ஸ்பெக் தான். 10.7 பிரேக்கர்ஸ் வரும், 10.6 டார்க்கு, ஏர் கூல் டெக்னாலஜி, 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 லிட்டர் வந்து டேங்கோட கெப்பாசிட்டி வந்து இருக்குது. மைலேஜின் பேக் வந்து இதுலேயுமே 55 தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதுலேயுமே IBS டியூபஸ் டயர், 18 inch அளவில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் தேன்ல கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. டாப் மாடல் எக்ஸ்ட்ராக்கில் உங்களுக்கு வந்து ஃபுல்லி டிஜிட்டல் வரும். இதில் ட்ரம் வேரியண்ட் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக உங்களுக்கு 1 lakh பட்ஜெட்டில் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. மூணாவது பார்க்க போது TVSோட ரைடர் 125. இதுக்கான பேசிக் மாடலோட ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1,13,000 கிட்ட வந்து வருது. ட்ரம் வேரியண்ட் மட்டும் தான். டாப் மாடல் வந்து ஸ்மார்ட் எக்ஸ்கிரைட் வேரியன்ட், அது வந்து கிட்டத்தட்ட 1,28,000 கிட்ட இதோட ஆனோட் பேஸ் வந்து வருது. இதில் சிங்கிள் சீட் ஸ்பீட் சீட்லாம் இருக்குது. இந்த பைக்கில் நிறைய சென்சார் ப்ராப்ளம் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. 11.2 பிரேக்கர்ஸ் வரும், 11.2 டார்க்கிங் ப்ரொடியூஸ் பண்ணுது. 10 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கோட கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட மைலேஜின் பேக் வந்து லிட்டருக்கு 55 நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். டியூபஸ் ஷேர் தான் கொடுத்துருக்காங்க. LED ஹெட்லாம் பேசிக் மாடல் உங்களுக்கு LED ஹெட்லாம் வந்துருது. டிஜிட்டல் கன்சோல் வந்துருது. எல்லாமே இண்டிலேகோ டெக்னாலஜி. மோனோசாக் சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி, GPS நேவிகேஷன் சப்போர்ட் எல்லாமே இதில் வந்து இருக்குது. இதுவும் சூப்பரான ஒரு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பைக் இது சொல்லலாம். நாலாவது பார்க்க போகிறது பல்சர் 125. இது ஒரு சூப்பரான ஸ்போர்ட்டி டிசைன் இருக்கக்கூடிய பைக் தான். கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 1,15,000 வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டுமே வந்து வருது. ரீசெண்டாக கார்பன் ஃபைபர் எடிஷன் கூட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் டிஸ்க் வேரியன்ட் 2 ஆப்ஷன் கிடைக்குது. 11.6 பிரேக்கர்ஸ் வரும், 10.8 டார்க்கிங் ப்ரொடியூஸ் பண்ணுது. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏர் கூல் டெக்னாலஜி தான். இதோட மைலேஜின் பேக் வந்து லிட்டருக்கு 50 தாராளமாக நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். டாப் ஸ்பீட் பேக் வந்து கிட்டத்தட்ட 100 மேலே ரீச் ஆகும். 17 inch அலாய் டியூபஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ட்வின்ஸ் கேஸ் ஷாக் அப்சார்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் வித் ஆன்லைன் கன்சோல் தான். இதில் வந்து LED ஹெட்லாம் கிடையாது, சாதாரண ஹேலஜன் பல்ப் தான் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவதாக பார்க்க போகிறது ஹோண்டா பிராண்டில். ஹோண்டாவில் உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து சைனை, இன்னொன்று வந்து SP125. SP125 எடுத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட கரெக்டாக உங்களுக்கு வந்து 1.25 லட்ச ரூபாய்க்கு இதோட ரேட் வந்து வருது. 10.7 பிரேக்கர்ஸ் வரும், 10.9 டார்க்கிங் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஏர் கூல் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸோட உங்களுக்கு வந்து இது வந்து இருக்குது. 11 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கோட கெப்பாசிட்டி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 65 வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மைலேஜ் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் யூசர் மைலேஜின் பார்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு வந்து 55 தான் உங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதில் LED ஹெட்லாம் இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்து வந்துடும். இதிலே டிஸ்க் ட்ரம் ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்து இருக்குது. இதுக்கான ட்ரம் வேரியன்ட் பார்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த 1,05,000 கிட்ட தான் வரும். டிஸ்க் வேரியன்ட் கிட்டத்தட்ட 1.25 லட்ச ரூபா கிட்ட வந்து வரும்னு நினைக்கிறேன். இப்போ ரேட் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, கொஞ்சம் முன்ன இருக்கலாம். அடுத்து வந்து ஹோண்டா சைன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்க் ட்ரம் 2 ஆப்ஷன்லேயே கிடைக்குது. கரெக்டாக 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இதுக்கான டிஸ்க் வேரியன்ட் உங்களுக்கு வந்து கிடைக்குது. 10.5 இதுக்கான பிரேக்கர்ஸ் வரும், 11 டார்க்கு உங்களுக்கு கொடுக்குது. ஏர் கூல் டெக்னாலஜி தான். 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்குது. 10.5 லிட்டர் வந்து டேங்கோட கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான மைலேஜின் பேக் வந்து 55 தாராளமாக எதிர்பார்க்கலாம். 18 inch டியூபஸ் டயர் கொடுத்துருக்காங்க. அலாய் வீல் தான் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஆன்லைன் கன்சோல் தான் வருது, ஹேலஜன் பல்ப் தான். ஸோ இந்த சைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மைலேஜ் பேக்குன்னு சொல்லலாம். டீசென்ட்டான மைலேஜ் பேக். உங்களுக்கு வந்து LED கேட்டில் வேண்டாங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைன் எடுக்கலாம். ஸோ LED கேட்டில் வேணும்னா நீங்கள் தாராளமாக ஹோண்டா சைன் போகலாம். அதுவும் லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண OBDன்னு சொல்லக்கூடிய டெக்னாலஜிமே இருக்குது. ஸோ அது உங்கள் சாய்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான ரேட்டுமே இருக்கும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேசிக்கோட பேஸ் 2 வேரியன்ட்டில் வந்து இன்ஜின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது 20% எத்தனால் 80% பெட்ரோல். ஸோ இந்த டெக்னாலஜி வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த பார்த்தா இந்த 6 பைக்குமே உங்களுக்கு வந்து எந்த பைக் பிடிக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம்.